வீரசிம்மபுரி அப்படிங்கிற நாட்டை வீரபத்ரன் அப்படிங்கிற ஒரு அரசன் ஆண்டு வந்தார். அவர் மிகவும் நேர்மையான அரசர். அவருடைய ஆட்சியில் எந்த தீமையும் எந்த கெடுதலும் ஒரு களவு பொய் எதுவுமே இருக்காது. அப்படி ஒரு நேர்மையான ஆட்சி அவருடைய நாட்டில் பார்த்ததுனால அந்த நாட்டில் வளங்கள் எல்லாமே செழிப்பாக இருந்து உழைப்பும் அதிகமாக இருந்தது. இதுக்கு காரணம் என்னென்னா, வீரபத்ரர் அரசருடைய அப்பா இறக்கும் தருவாயில் தன்னுடைய மகனை கூப்பிட்டு என்ன சொன்னார் அப்படின்னா, நீ இந்த உலகத்தை ஆளணும்னு நினைக்காத, மக்களை ஆண்டு நடத்து, மக்களுக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடு. அப்படி நீ செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னா சத்தியத்தை மட்டும் நீ காப்பாற்றணும். எங்கே சத்தியம் இருக்கோ அங்கே நீதி இருக்கும், நேர்மை இருக்கும், உண்மை இருக்கும். அதையும் மீறி உழைப்பு இருக்கும். அதனால் நீ சத்தியம் மட்டும் என்றைக்கும் அழிஞ்சு போகாமல் காப்பாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வாக்கு வாங்கிட்டே இறந்துருப்பார். இந்த அரசரும் நேர்மையாக சத்தியம் தவறாமல் ஆட்சி செய்து வந்தார். அவருடைய நாடு எல்லா வளங்களோடும் சிறப்பாக அருமையாக இருந்தது. அதாவது மற்ற நாடுகள் ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்த வீரபத்ரர் அவருடைய நாடு இந்த வீரசிம்மபுரி அவ்வளோ அருமையாக எல்லா வளத்தையும் பெற்று வாழ்ந்து வந்தது. அரசர் தினமும் மக்களுடைய குறைகளை கண்டுபிடிப்பதற்காக என்ன பண்ணுவார் அப்படின்னா, நகர்வலம் போவார். இரவு நேரத்தில் நகர்வலம் போய் எல்லா மக்களும் சந்தோஷமாக இருக்காங்களா, நீதி நேர்மைகள் தவறாமல் இருக்கா அப்படின்னு அரசருடைய இந்த பழக்க வழக்கங்களே எல்லா மக்களும் நிம்மதியாக தூங்கும்படி இருந்தது. அப்படி ஒரு நாள் அரசர் என்ன பண்ணுறாரு, அரண்மனையை விட்டு நகர்வலம் வர்றதுக்காக வெளியில் தன்னுடைய தோட்டத்தில் அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருந்ததும்போது, சரி தோட்டத்தில் ஒரு 5 நிமிஷம் உட்காந்துக்கிட்டு அப்படியே சுற்றி பார்க்குறாரு. அந்த அரண்மனையை என்ன அழகாக இருக்குது, நம்மளுடைய அப்பாவுடைய இந்த அரண்மனை எவ்வளோ அழகாக இருக்கோ, அப்பாவுடைய ஆட்சி எவ்வளோ அழகாக இருந்ததோ, அதே மாதிரி நம்மளுடைய ஆட்சியும் இந்த அப்பாவுடைய ஆட்சியை விட சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு இவர் தினமும் யோசிச்சுட்ருப்பார். அப்படி தன்னுடைய நந்தவனத்தில் அரசவைக்கு வெளியில் உட்கார்ந்துட்டு இருக்கும்போது ஒரு அழகான பெண்மணியானவர் அரண்மனையை விட்டு வெளியில் வர்றாங்க. வந்தோடனே அரசர் கேட்குறாரு, அம்மா நீங்கள் யார் அப்படின்னு கேட்கும்போது அந்த பெண் சொல்கிறாங்க, நான் தான்ப்பா திருமகள், மகாலட்சுமின்னு சொல்லுவாங்க. நான் இருக்கிற இடத்துல தான் செல்வம் அப்படி இருக்கும். நான் ஒரே இடத்துல நீண்ட நாட்கள் தங்க மாட்டேன். இங்கே ரொம்ப நாளாகவே தங்கிட்டுருக்கேன். உங்கள் அப்பா காலத்துலேருந்து, உங்கள் அப்பாவுக்கு அப்பா காலத்துலேருந்தே இருக்கேன். அதனால் இப்போ கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வரலான்னு நினைக்கிறேன் அப்படின்னோடனே அரசருக்கு ஒன்றுமே சொல்ல முடியல. இவ்வளோ வருஷமாக இவங்க இங்கே இருக்கிறாங்க, இப்போ கொஞ்சம் மற்றவங்களையும் போய் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது இவர் என்ன சொல்கிறாரு, அப்படியே ஆகட்டும், உங்களுடைய விருப்பப்படியே ஆகட்டுமம்மா அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. ஆனாலும் நீங்கள் கொஞ்சம் என் மேலே கருணை காட்டக்கூடாதா அப்படிங்கும்போது, இல்லைப்பா எல்லோரும் என் பிள்ளைங்க தானே, அதனால நான் கொஞ்ச நாள் மற்றவர்கள்ட்ட போயிட்டு வரேன் அப்படி சொல்லி அந்த அம்மா சொல்கிறாங்க. சருக்கு அவங்கள தடுக்கவும் முடியல, தடுக்காமலே இருக்க முடியல. இவங்க சரி அப்படின்னு சொல்லிட்டு அரசர் மௌனமாக நின்றுடுறாங்க. இவங்க அரண்மனை விட்டு போன 10 நிமிஷமே பார்த்திங்கன்னா இன்னும் 2 தேவதைங்க அங்கேருந்து வெளியே வராங்க. ஒன்று அரசர் கேட்குறாரு, அம்மா நீங்கள் யார் அப்படின்னா, நாங்கள் 2 பேரும் மலைமகள் வீரத்துக்கும் கல்விக்கும் சிறந்தவங்க, நாங்களும் போகிறோம். ஏன் அப்படின்னா இது இல்லாத இடத்துல நாங்கள் இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்களும் கிளம்பிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து இன்னொரு தேவதை வெளியில் வராங்க. அவங்கள கேட்டவுடனே அரசருக்கு இருக்கிறாரு, அம்மா நீங்கள் யார், நீங்களும் போகிறீங்களோ அப்படின்னோடனே அவங்க கேட்குறாங்க, நான் தான் சத்திய தேவதை, நீதியினுடைய தேவதை அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. அரசர் உடனே அவர் தாயே யார் போனாலும் போட்டு, நீங்கள் மட்டும் தயவு செய்து இந்த சாம்ராஜ்யத்தை விட்டு போயிடாதீங்க. சத்தியம் வெளியேறிட்டா, நீதி வெளியேறிட்டா, நியாயம் வெளியேறிட்டா இந்த அரசு அழிஞ்சு போயிடும், இந்த மக்களுடைய நிம்மதி போயிடும். நீங்கள் மட்டும் இங்கே தங்கிடுங்கம்மா. எனக்கு செல்வம் வேண்டாம், எனக்கு வீரம் வேண்டாம், எதுவுமே வேண்டாம். ஆனால் சத்தியம் இல்லைனா, உண்மை இல்லைனா, நீதி இல்லைனா நான் அரசனாக இருக்கிறதுக்கே தகுதி இல்லை. அதனால் நீங்கள் இந்த வீட்டிலையே, இந்த அரண்மனையிலே நீங்கள் தங்கியிருக்கம்மா அப்படின்னு அவர் காலில் விழுறார். காலில் விழுந்தோன்னே அந்த அம்மா சரிப்பா
அப்படின்னு சொல்லிட்டு சிறிது நேரம் மௌனமாக இருந்தவங்க சரி அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய ஆசைப்படி நான் வந்து இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ என்ன பண்ணுறாங்க, அந்த சத்திய தேவதை நீதி தேவதை வந்து உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போகிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, உண்மையிலே உன்னுடைய நீதியும் உன்னுடைய நேர்மையும் உன்னுடைய சத்தியமும் இந்த நாட்டு மக்களை நிச்சயம் காப்பாற்றும்பா. நான் உன்னை நினச்சி ரொம்ப பெருமைப்படுறேன், ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படி சொல்லிவிட்டு அவங்க வந்து அரண்மனை நோக்கி உள்ளே போகிறாங்க. போன அடுத்த நிமிஷம் பார்த்திங்கன்னா, பின்னாடி போனாங்களே அந்த வீரமும் அந்த கல்வியும் அவங்க 2 பேரும் திருப்பி உள்ளே ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்று அரசர் கேட்குறாரு, ஐயா நீங்கள் ஏம்மா வர்றீங்க அப்படின்னு. எங்கே உண்மை நீதி இருக்கோ அந்த இடத்துல தான் நாங்கள் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக உள்ளே நுழைஞ்சிடுறாங்க. அரசருக்கு அவ்வளோ சந்தோஷம். அவர் அதுக்கப்புறம் நீதி தவறாமல் நேர்மை தவறாமல் அந்த நாட்டை ஆண்டு நடத்துகிறாரு. எல்லா மக்களும் சந்தோஷமாக இருக்கிறாங்க. அதனால் குட்டீஸ், நீங்கள் நீதியோட நேர்மையோடு இருக்கும்போது உங்களுக்கு கல்வியும் வந்துடும், எல்லா கலைகளும் உங்களுக்கு வந்துடும். எங்கே நீதி இருக்கோ, எங்கே உண்மை இருக்கோ, எங்கே நல்லது இருக்கோ, எங்கே சத்தியம் இருக்கோ அந்த இடத்துல தான் மிச்ச எல்லாமே இருக்கும். செல்வம், கல்வி, வீரம் எல்லாம் சேர்ந்து இருக்கும். அதனால் உங்கள் வருங்காலத்தை நீங்கள் வளமாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கே உங்கள் மனசுக்குள்ளே நீதியை, நேர்மையை, சத்தியத்தை, உண்மையை விதைச்சிக்கோங்க. ஓகேவா குட்டீஸ்? வருங்காலம் உங்களுக்குள்ளது தான். இந்த கதை உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். உங்கள் அம்மாட்ட, உங்களுடைய ஸ்கூலில் உங்கள் டீச்சர்ஸ்கிட்ட உண்மையாக இருங்க. எதையுமே பார்த்து எழுதாதீங்க, உண்மையாக படிங்க, நேர்மையாக இருங்க. மற்றவங்களுக்கு சின்ன சின்ன உதவிகளை செய்யுங்க. இப்படி செஞ்சால் நீங்கள் நிச்சயம் வருங்காலத்தில் நல்ல மனிதநேயமிக்க குழந்தைகளாக மாறுவீங்க. உங்களை மாதிரி குழந்தைகள் தான் வருங்காலத்துக்கு இந்த சமுதாயத்திற்கு தேவை. கண்டிப்பாக நீங்கள் வருங்கால சமுதாயத்தை மாற்றி அமைக்கணும். ஓகேவா குட்டீஸ்? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நம்மளுடைய ஸ்டோரி குயின்ஸ் 365 சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல கதை போட்டிருக்கேன். கண்டிப்பாக இந்த கதையை கேளுங்க. ஓகே, பாய், டேக் கேர்.